ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சாரீ அன்பாக்சிங் வீடியோ தான். நான் எங்கேருந்து வாங்கியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, ஷர்முகா டெக்ஸ் இளம்பிள்ளையிலேருந்து வாங்கியிருந்தேன். காண்டாக்ட் நம்பர் உங்களுக்கு இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் என்னோடய 3rd வெட்டிங் ஆனிவர்சரி வரதுனால நான் ஒரு 2 சாரீ எடுத்திருந்தேன். ஸோ அதில் இது ஒன் ஆஃப் த சாரீ. ஸோ நான் என்ன வாங்கினேன்னா பவிஷ்னா சாரீ, அந்த கிங்ஃபிஷர் பவிஷ்னா சாரின்னு ஒரு ட்ரெண்டில் இருந்தது. இது சும்மா வாங்கலாம், எனக்கு அந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் மோஸ்ட்லி கலர் காம்போ ரொம்பவே பிடிச்சிருந்தது. அந்த வைப்ரண்ட்டாக அந்த மஜந்தாவோட பார்டர் வந்து அந்த பிஸ்தா க்ரீனுக்கு சூப்பராக இருந்தது. லைட்டாக ஃப்ளாரசன் க்ரீன் மாதிரி தான் இருக்கும். அண்ட் சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு எம்போஸ்டு செக்டு பேட்டர்ன் இருந்தது. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 rupees +40 rupees ஷிப்பிங்கோடு வாங்கியிருந்தேன்.